ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு டெக் பிளஸ் சேனல். இன்னைக்கான இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அண்டர் 30K பட்ஜெட்டுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் 5 டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ்லாம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான மொபைல் ரீசார்ஜ் ஆப் பத்தி பார்த்தலாம். இந்த ஆப்ல நீங்க எவ்ரி டைம் மொபைல் ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மா கேஷ்பேக் வந்து கிடைக்கும். இந்த கேஷ்பேக் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்னுடைய வாலெட்லயே வந்து சேவ் ஆகிடும். இப்போ நீங்க நெக்ஸ்ட் டைம் மொபைல் ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா உங்களோட டோட்டல் அமௌண்ட்டும் இந்த கேஷ்பேக் அமௌண்ட்டும் மைனஸ் ஆயிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் பே பண்ணாலே வந்து போதும். இந்த ஆப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ரீசார்ஜ்னு இல்ல, மொபைல் ரீசார்ஜ் இல்ல, டிடிஹெச் ரீசார்ஜ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ரீசார்ஜ் இதுல இருக்கு. அது எல்லாத்துக்குமே பே பண்றது மூலமா இந்த ஆப் வந்து ஒரு சர்டன் கேஷ்பேக் வந்து தராங்க. நானுமே அது வந்து பாத்தீங்கன்னா இது யூஸ் பண்ணி பாத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஆப்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஃப்ரீயா இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்டர் 30K பட்ஜெட்டுக்குள்ளார நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாம்சங்ல 236 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். நமக்கு வந்து டிஜிட்டல் இன்வெர்டரோட வந்து இதுல நமக்கு ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. 29,490க்கு வந்து பாத்தீங்கன்னா அமேசான்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து லேட்டஸ்ட் மாடல் 2026 மாடல் டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க வந்து ஒரு சாம்சங் பிராண்ட்ல இருந்து வந்து ரெஃப்ரிஜரேட்டர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த ரெஃப்ரிஜரேட்டர் உங்களுக்கு கண்டிப்பா குட் சாய்ஸா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மூவபிள் ட்விஸ்ட் ஐஸ் மேக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூலிங் பேக்கு, அதுக்கப்புறம் எல்இடி லைட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் ஷெல்ஃபு, லார்ஜ் வெஜ் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் உங்களுக்கு வந்து அந்த பாட்டில் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ், அதுக்கப்புறம் ஹேண்டிலு, அதுக்கப்புறம் ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு அதுவும் ஒரு 236 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ரெஃப்ரிஜரேட்டர், 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பெஸ்ட்டு சாய்ஸு. ஸோ இன்னமே நீங்கள் வந்து கார்டு ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இன்னமே உங்களால் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகவே வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அதுவும் இல்லாத இது ஒரு 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர்னும் போது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வைஸும் வந்து பார்த்திங்கன்னா சேவ் ஆகும். ஸோ வோல்டேஜ் அண்ட் ப்ரொடெக்ஷன் ஸ்டெபிலைசர் ஃப்ரீன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஸ்டெபிலைசர் தேவையா இல்லையான்றத வந்து பார்த்திங்கன்னா நான் எண்டில் வந்து சொல்கிறேன். ஸோ எந்த ஸ்டெபிலைசர் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் செப்பரேட் வீடியோவில். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓவராலாக இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டியும் 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் 28,990 ருபீஸ்க்கே சேல் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கான ப்ராடக்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம லிஸ்ட்டில் செகண்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜில் 272 லிட்டர் 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ நியூலி லான்ச்டு ரெஃப்ரிஜரேட்டர் தான் இது. வந்து நமக்கு வந்து 4-in-1 கன்வெர்டபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 30,190க்கு வந்து அமேசானில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது நமக்கு லேட்டஸ்ட்டாக இந்த இயர் 2026 தான் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ 4-in-1 கன்வெர்டபிள் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து 4 மோடு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ 4 மோடு, அதாவது உங்கள் ரெஃப்ரிஜரேட்டரில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூலிங் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணுற அந்த மோடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ 4-in-1 கன்வெர்டபிள் அப்படின்னு சொல்லி நேம் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு அமேசானில் இதில் வந்து 30,190க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாரண்டின்னு வந்து பார்க்கும்போது 5 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ கம்ப்ரஸருக்கு தனியாக இதுக்கு தனியாக அப்படின்ற மாதிரி பிரிக்காமல் ஸோ ஓவராலாக கம்ப்ளீட்டாக வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக வாரண்டி தேவை, 5 இயர்ஸ் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக தேவைன்றவங்க இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுவுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான். சேம் ப்ரைஸ்க்கு தான் நமக்கு ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க இதே சேம் ப்ராடக்ட்டு. நம்ம லிஸ்ட்டில் தேர்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்பூலில் 235 லிட்டர் கெப்பாசிட்டி 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ இன்வெர்டர் டெக்னாலஜியோட நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நமக்கு டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான். 2026 மாடல், லேட்டஸ்ட் மாடல் தான். 25,940க்கு வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் லைட்டாக கெப்பாசிட்டி கம்மியாக இருந்தாலும் பட் பார்க்குறதுக்கு க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கணும், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லுக் வைஸும் சூப்பராக இருக்கணும், லேட்டஸ்ட் மாடலாக இருக்கணும், எலக்ட்ரிசிட்டியும் சேவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேர்ல்பூலினுடைய இந்த ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6-in-1 அட்ஜஸ்டபிள் ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா 40% ஃபாஸ்டர் பாட்டில் கூலிங் கெப்பாசிட்டி அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கு சைட் டோரில் வந்து பார்த்திங்கன்னா 4 ரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாட்டில் ரேக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு நமக்கு இன்சைடில் ரெஃப்ரிஜரேட்டரில் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் அண்ட் நீட்டாக தான் வந்து இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு அதுவும் இந்த கெப்பாசிட்டி பார்க்குறீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கலாம். அண்ட் வாரண்டின்னு வரும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெஃப்ரிஜரேட்டருக்கு வந்து வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. 9 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. போத் அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 25,000 சேம் ப்ரைஸ்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் நெக்ஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹையரில்
325 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். இதுலேயும் நமக்கு வந்து ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான். ஆனால் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும் ப்ரோ ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னா, ரெஃப்ரிஜரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் மவுண்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது மேலே வராது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா வரும். அது மட்டும் இல்லாத இதில் வந்து 14:1 கன்வெர்ட்டபிள் மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஃப்ரிஜரேட்டரில் என்ன ஐட்டம்ஸ் வச்சுருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி 14 டைப்ஸில் இதில் வந்து மோடு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசிங் கெப்பாசிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கும். ஸோ இதில் நமக்கு வந்து ட்விஸ்ட் ஐஸ் மேக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோம் இன்வெர்ட்டர்லேயே இந்த ரெஃப்ரிஜரேட்டர் ரன் ஆகும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்இடி லைட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் ஷெல்ஃபு, வெஜிடபிள் ட்ரே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஸ் மேக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரீஸ் பாக்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் வரும், அது ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் ஹேண்டில், அதுக்கப்புறம் பாட்டில் ட்ராக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். இந்த ப்ரைஸ், அதாவது இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34,990 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஆஃபர் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அண்டர் 30K பட்ஜெட்டுக்குள்ளார தான் நான் வந்து லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 4K 3K 2Kலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதனால் நான் இந்த லிஸ்ட் எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா 1000-1500 டிஃபர் ஆகுது. ஸோ ஆனால் நீங்கள் அந்த டைமில் ஒரு தாட்டி செக் பண்ணிக்கங்க. எல்லாத்துக்கான ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதே சேம் மாடல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதிலே நிறைய கலர்ஸுமே இருக்குது. கிரே கலர், பிளாக் கலர், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சாய்ஸ் வந்து பார்த்துங்க. நான் ஜஸ்ட் ஸ்பெசிஃபிகேஷன் வைஸாக மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? இதே நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 35,000க்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாரண்டின்னு வரும்போது 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வாரண்டியும், 10 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டியும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் இந்த ஒரு பட்ஜெட்டில், அதுவும் அண்டர் 30K ஒரு பட்ஜெட்டுக்குள்ளார பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ கூட ஒரு 2,000 3,000 போடுறீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். போட்டு இதை டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க. கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அண்ட் லிட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் அண்டு இந்த ப்ரைஸ் வந்து வேரி ஆகுது. பட் ஓவரால் சாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் மவுண்ட்டோட ரெஃப்ரிஜரேட்டர் பார்க்குறீங்க டபுள் டோரில் அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அண்ட் தென் நம்ம லிஸ்ட்டில் லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் 251 லிட்டர் கெப்பாசிட்டி 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். இதில் நமக்கு ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜி டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான் இது. நமக்கு மாடல்னு பார்க்கும்போது 2026 லேட்டஸ்ட் மாடல், அண்டர் 30K பட்ஜெட். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29,990 ருபீஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. கார்டு ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே ஒரு 3 to 4K வந்து லெஸ் ஆகும் டிஸ்கவுண்ட்டில். அண்ட் இன்னுமே ஆஃபர் டைமில் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ அதாவது பிக் பில்லியன் டே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து இது பண்ணிங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்ணும்போது அதனுடைய ப்ரீவியஸ் ப்ரைஸ் ஹிஸ்ட்ரியும் செக் பண்ணி பார்த்து பை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டைமில் எப்படி இருக்குது ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓவராலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா 251 லிட்டர் கெப்பாசிட்டியோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த செக்மெண்ட்டில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாம். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாத்துக்கான ப்ராடக்ட் லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். ஸோ ப்ரைஸ் வந்து அப்பப்போ ஸ்டாக்ஸ் வைஸ் வந்து டிஃபர் ஆகுதுன்றதுனால நீங்கள் வந்து ஒரு தாட்டி அந்த லிங்க்கை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நான் என்ன தான் வீடியோவில் சொன்னாலும் நீங்கள் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து பெட்டரான ஆப்ஷன். அண்ட் இதனுடைய வாரண்ட்டி, இந்த ப்ராடக்ட்னுடைய வாரண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் ப்ராடக்ட் வாரண்ட்டி அண்ட் 10 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்ட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் இந்த ஒரு பட்ஜெட்டில் கன்ஃபார்மாக வந்து பை பண்ணலாம். இதே சேம் ப்ராடக்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே 29,990K வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரெண்டுத்தில் வந்து கம்பேர் பண்ணுங்கள். நான் ஏன் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டுன்னு ரெண்டுத்தையுமே சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ப்ரைஸ் இதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்துட்டு இந்த ஒரு ப்ராடக்ட்டை இதிலே வந்து விட்டுட்டு போயிடக்கூடாது. ஸோ நீங்கள் வந்துட்டு இதில் கம்மியாக இருக்கா, இதில் இதுவாக இருக்கான்னு நீங்கள் மேனுவலாக போய் தேடி இந்த மாடலில் கண்டுபிடிச்சி இது பண்ணுறதுக்கு, நானே இது எல்லாமே ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி அமேசான், ஃப்ளிப்கார்ட் ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைனல் கன்க்ளூஷனாக வந்து கொடுக்குறேன். இது உங்கள் லோக்கல் ஷாப்பில் இந்த மாடல் கிடச்சிது அப்படின்னா உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய ஸ்டோரில் கன்ஃபார்மாக போய் பை பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா ரிவ்யூஸ் வைஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி அண்ட் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன், லிட்டர் கெப்பாசிட்டி, அதில் எவ்வளோ டோர் ரேக்ஸ் வந்துருக்கு, கேஸ்கட் யூஸ் பண்ணியிருக்காங்களா, ஆன்டிபாக்டீரியல் கேஸ்கட்டா, இந்த மாதிரி சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நான் என்ன தான் இந்த வீடியோவில் சொன்னாலுமே உங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய கலர்ஸு இது எல்லாமே நீங்கள் பார்த்து ஓரளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்து சூஸ் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நியர்பை ஸ்டோரில் கிடைச்சாலும் நீங்கள் பை பண்ணிக்குவீங்க தாராளமாக.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பை பண்ணிக்கோங்க. ப்ராடக்டான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். வீடியோ பார்த்துருப்பீங்க. அண்டர் 30K பட்ஜெட்டுக்குள்ளார என்னென்ன ஃப்ரிட்ஜஸ்லாம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி அண்ட் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷனு, அது மட்டும் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ். ஸோ இது எல்லாமே வந்து பிராண்ட் சைடு என்ன கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணி இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னதான் நான் இந்த வீடியோவில் சொன்னாலுமே உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் ஒரு ஓன் ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ப்ராடக்ட் பை பண்ணிங்க. ஸோ நீங்கள் வாங்குற ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலும் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பேற்காது. ஸோ நீங்க உங்களுடைய ஓன் ரிசர்ச்சும் வந்து கொஞ்சம் இது பண்ணி அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குமோ அதை வந்து நீங்க வந்து பை பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜஸ்க்கு ஸ்டெபிலைசர் வந்து தேடுவீங்க. ஸோ அதுக்குமே நான் செப்பரேட்டா வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல அந்த ஃபுல் வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன். ஸோ அது மூலியமா நீங்க வந்து செக் பண்ணி பாத்துங்க. அண்ட் இதை தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா என்ன இன்ஸ்டால கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.